வணக்கம் துபாய். என்னது ஒரு திரமுக்கு போட்ல சுத்தி காட்டுறாங்களா? ஆமாங்க, நம்ம ஊர்ல ஷேர் ஆட்டோ மாதிரி இதை ஷேர் போட்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ அல்குபேபா டு கோல்ட் மார்க்கெட் போறதுக்கு நாங்க இந்த போட்ல தான் போயிருந்தோம். லொகேஷன் அண்ட் வியூ சும்மா தரமா இருந்துச்சுங்க. டிராவல் டைமிங் பாத்தீங்கன்னா 3 to 4 மினிட்ஸ் ஆச்சு. ஒரு திரமுக்கு இந்த நைட் வியூ, லேக்கோட சவுண்டுன்னு எக்ஸ்பீரியன்ஸே சும்மா ஆசமா இருந்துச்சுங்க. நாங்க அந்த லொகேஷனுக்கு ரீச் ஆயிட்டோம். சூப்பரா போட் ஓட்டின அந்த அங்கிளுக்கு ஒரு பாய் சொல்லியாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு கமெண்ட்ல துபாய்னு கமெண்ட் பண்ணுங்க.